ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நம்ம அந்த ஒரு ஃபால்ஸுக்கிட்ட வந்துவிட்டோம். இதே கிடையாது ஃபால்ஸ், இதுக்கு மேலேயும் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்த ஃபால்ஸ் தான் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த தண்ணிக்கிட்ட நிற்கும் போதில்லை வந்துட்டு ஒரு நேச்சுரல் மசாஜே கிடைக்குதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே அதே ரசித்து வீடியோவில் எடுத்துச்சு. மறுபடியும் அந்த மேலே அந்த பாறைக்கு மேலே ஏறி நாங்கள் இதுக்கு மேலே இருக்கிற ஃபால்ஸ் பார்க்க போயிட்டோம். அதான் இன்றைக்கி பார்க்குறோம். அது போகிற வழியே அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப ஏற்றமாக இருந்துச்சு. அங்கேருந்து பார்க்கும்போது இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ரோடு வீடெல்லாம் தெரியுது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.